அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் கவியரசு வைரமுத்து ஐயா அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் பகுதி முப்பத்தி மூன்று இந்த பதிவில் பார்ப்போம் மனுஷ வாழ்க்கையை ருசியா வச்சிருக்கிறதே ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ஒன்னு இன்பம் இன்னொன்னு துன்பம் துன்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்க இன்பத்துக்கு என்ன மதிப்புன்னே தெரியாது மனுஷ பயலுக்கு இருட்டுன்னு ஒன்று இல்லைன்னா வெளிச்சம் வெள்ளையா கருப்பான்னு யோசனையே பிறந்திருக்காது வேணும் மனுஷனுக்கு தும்ப வேணும் பிரச்சனையும் அப்பப்ப வந்து பிடரியை பிடிச்சு ஒரு உழுக்கு உழுக்கணும் பிரச்சனை இல்லாத ஆளு உலகத்துல யாருன்னு கேட்டா பூமிக்கு கீழே பொணமா போனவன் மட்டும்தான் ஒரு மனுஷன் உசுரோட இருக்கான்னா பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும் வேற மாதிரியும் சொல்லலாம் பிரச்சனைன்னு ஒன்று இருந்தா தான் மனுஷன் உசுரோடையே இருப்பான் பிரச்சனையே பொழப்பாக வாழ்ந்தவக தான் அந்த கள்ளிக்காட்டு மக்க பூமி கடியில் உசுரை மட்டும் கையில் பிடிச்சி உட்காந்து என்றைக்காவது ஒரு மழை துளி மேலே வந்து விழுகிற அன்னைக்கு பொசுக்குன்னு முளைச்சி தலை தூக்குற புல் மாதிரி வெங்காடுகளில் வங்கோடைகளில் அலைஞ்சு திரிஞ்சு எப்போவோ நாக்கில் விழுகிற ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு சந்தோஷத்துக்காக சாகுற வரைக்கும் சாகாம இருக்கிற மக்க தான் அந்த கல்லிக்காட்டு மக்க வாரது வாரட்டு மப்பா தலையா போயிடும் அப்படின்னு நெஞ்சை தூக்கி நின்ன கூட்டம் தலைய காட்டிலும் பெருசா நினைக்கிற நிலமே கையை விட்டு போக போறத நினைச்சு நெஞ்சு கூடு வெடிச்சு நில கொலைஞ்சி உட்காந்துருச்சு தகிரிய சாலிக தாட்டியம் பேசினவக அலங்காநல்லூரில் மாடு அணைஞ்சு கொம்புல சுத்துன்னு அஞ்சு பவுன் சங்கிலியை எடுத்தவக மூணு ஆமனுக்கு முத்து மேலே தேங்காயை வச்சு வெறுங்கையில் அடித்து அதை ரெண்டாம் மூணாக வகை வண்டி சக்கரத்தை கழத்தி முதுகில் ஏற்றி முக்கால் மணி நேரம் நிற்காமல் சுத்தினவகை எல்லாரும் ஊரை இழக்க போகிற சோகத்தில் ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களே தவிர ஒன்றும் செய்ய முடியல எப்பா அழுது புலம்பி ஆக போகுதா சர்க்காரை எடுத்து சத்தம் போட முடியுமா இன்ன பூமியில் இன்ன தேதி வரைக்கும் தான் நீ இருக்கலாம்னு ஈசன் எழுதிட்டாயா இனி அந்த ஈசனே நினைச்சாலும் மாத்தி எழுத முடியுமா இனி நடக்க வேண்டியதை யோசிக்கணுமா இல்லையா நம்ம காடுமேடுகளுக்கு நஷ்ட ஈடு வாங்கிட்டு பொழைக்கிற காடு தேடி போக வேண்டியது தான் சைக்கிளை விட்டு இறங்கி வந்து சைக்கிள் தேவர் ஊருக்குள்ள பேசின மொத பேச்சு இதுதான் சைக்கிள் தேவர் சொல்றது நூத்துல ஒரு பேச்சப்பா உருமா விழுந்தா தலையுமா விழுந்துரும் வேற ஊருகாடா இல்ல போக வேண்டியதுதான் பொழைக்க வேண்டியதுதான் சைக்கிள் தேவரே சர்க்காரு கூட சத்தங்கித்தம் போட்டு நல்ல மட்டும் வாங்கி கொடுத்துருங்க கூடி நின்ன கூட்டம் அவரை கும்பிட்டு கேட்டுக்கிருச்சு பயப்படாதீங்கப்பா படிச்சவங்க நான் ஒருத்தன் எதுக்கு இருக்கேன் நாளைக்கு ரெவின்யூ இன்ஸ்பெக்டரு தாசில்தார் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன் அழுத பிள்ளைக்கு தானப்பா பால் அடித்து பேசுனாதானப்பா காசு அம்பலக்கல்லில் ஊர் கூடுச்சு ஆளும் பேருமா வந்தாக நிலத்துக்கும் வீட்டுக்கும் சர்க்கார் என்ன சொல்ல போகுதோ ஏது சொல்ல போகுதோன்னு நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிக்க நிற்கிது கூட்டம் நஷ்ட ஈட்டுக்கான சொத்தை நாலா பிரிச்சாக குடியிருக்கிற வீட்டுக்கு இவ்வளவு அதுவும் கார வீட்டுக்கு வேற கூர வீட்டுக்கு வேற உழுகுற நிலத்துக்கு இவ்வளவு அதிலையும் புஞ்சக்காட்டுக்கு ஒரு மதிப்பு கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஒரு மதிப்பு சர்க்கார் ஒரு மதிப்பு சொல்லுது சனங்க ஒரு மதிப்பு சொல்கிறாங்க ரெண்டும் ரெண்டு திசைக்கு இழுக்குதுக ஒன்றும் படியலை எழுத முடியாத வார்த்தை சொல்லி தாசில்தாரை ஒரு வடலை பையன் மரட்டுறான் ஒரு பெருசு கையெடுத்து கும்பிடுது இட்லி கடை செவனம்மா ஐம்பது நூறு சேர்த்து போடுங்க சாமின்னு அழுகுறான் ரெண்டு பேருக்கும் மத்தியில் நின்று சைக்கிள் தேவர் சமாதானம் பண்ணுறாரு எப்பா சர்க்காரு கொடுக்குற காசை சாமி கொடுக்குற காசான்னு நினச்சி வாங்கிக்கோங்க சர்க்கார் காசை வாங்காமல் மக்கர் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்க ஊரு தண்ணிக்குள்ளே போயிருச்சுன்னா உள்ளதும் போயிடும் ஐயா பெரிய அதிகாரிகளா நீங்கள் சொல்கிறத ஊர்க்காரங்க நாங்கள் ஒன்று சொன்னாப்புல கேட்குறோம் நாதி இல்லாதவங்க நாங்கள் நல்லது பண்ணுங்க கடைசியில் தத்தக்கா பித்தக்கானு நஷ்டஈடு ஒரு ஒப்புதலுக்கு வந்துச்சு குடியிருக்கிற கார வீட்டுக்கு தொள்ளாயிரம் கூரை வீட்டுக்கு முந்நூறு கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஏக்கருக்கு ஐநூறு குஞ்சக்காட்டுக்கு ஏக்கருக்கு நூற்றி இருபத்தஞ்சு காசு வாங்கின உடனே காலி பண்ணிருங்க அடுத்த ஆறு மாசத்துல ஊர் இருக்காது எச்சரிக்கை பண்ணிட்டு வந்தவங்க போயிட்டாங்க அவங்க கூடவே போனாரு சைக்கிள் தேவர் பேசி வச்சபடி அடுத்த மாசமே அவர் அணக்கட்டில் மேஸ்திரின்னு புது உத்தியோகமும் வாங்கிட்டாரு புது சைக்கிளும் வாங்கிட்டாரு இந்த ஊர்ல நம்ம பொழப்பு இன்னும் ஆறு மாசம்தானா தானா கரெட்டுக்காடாக இருக்கலாம் கல்லிக்காடா இருக்கலாம் ஆனா இந்த கல்லும் முள்ளும் கத்தாழையும் என்னமோ சம்பந்தம் ஜாடி பண்ண சொந்தக்காரங்க மாதிரி போச்சே உசுர கரைச்சாவது ஊரடி தோட்டத்தை மீட்டுப்படலாம்னு நினைக்கிறப்ப உண்டாக்கண தோட்டமும் போக போகுதே கடவுளே கமலை இறைச்சிக்கிட்டே கடவுள்கிட்ட பேசிக்கிட்டிருந்தாரு இருந்தார் பேயத்தேவர் கமலை இறக்கிறதும் அவர் கட்டுப்பாட்டில் இல்லை கடவுள்கிட்ட பேசுகிறதும் அவர் நெனைப்புல இல்லை தண்ணியில் போக போது பூமின்னாலும் கூட அவர் பாடுபடுறதை நிறுத்தலை சாவு நாளைக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலும் மூச்சு விடுறத இன்னைக்கு நிறுத்த முடியுமா மோந்து வந்த நரசால கொட்டிட்டு வாழ்க்கையத்தை இழுத்து மறுபடியும் சாலக்கிணத்துக்குள்ளே இறக்கிட்டு புடிகயிறை பிடிச்சி இழுத்து வாரிக்குழியில் மாடுகளை பின்னு கிழுக்கிறப்ப எப்பே நம்ம பூமி நம்மளை விட்டு போகப் போகுதாமில்லப்பே நம்ம மூத்த மாறுக ஆண்ட பூமி முங்கி போகுதாப்பேன்னு புலம்பி சல்லுன்னு மூக்க ஒரு சிந்து சிந்தி சாலி செடியில் எரிஞ்சிட்டு அழுகிற கண்ணோ ஒழுகிற மூக்குமா செம்புழுதி காட்டு வழி நடந்து சிவீர்னு வந்து சேர்ந்தா செல்லத்தாயி வேசங்கட்டி வார கோலத்தை பார்த்ததும் ஈரக்கோல நடுங்க அடிவயிறு தீப்பிடிக்க கமலைய வெட்ட இடத்துல விட்டுட்டு வாத்தாயி வான்னு ரெண்டு எட்டு முன்னால வந்து கிணறு வெட்டி குவிச்ச மண்ணு குவியில உக்காந்தாரு வாரிக்குழி மாடுக ரெண்டும் ஓரக்கண்ணில் பீழை ஒழுக ஒன்று ஒன்றும் பார்த்து அழுகுதுக நாம் பிறந்த பூமி வளர்ந்த பூமி ஆண்டு அனுபவிச்ச பூமி ஆத்தால புதைச்ச பூமி தண்ணியில் போக போகுதுன்னு பல்லு மலைக்காத பக்கியெல்லாம் பேசுதே நெசந்தானா அப்பே நெசந்தான் தாயி அவ ஒன்று அழுதா ரெண்டு கையாலையும் மாரிலையும் மூஞ்சிலையும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே அழுதா ஏய் இதென்னம்மா இது சின்ன கழுத மாதிரி அழுதுகிட்டு நம்ம நிலமும் நம்ம வீடும் மட்டுமா தண்ணியில் போகுது ஊரே முங்குது அதில் ஓரத்தில் நம்ம நிலமும் முங்குது ஊருக்கு மழை பெய்ஞ்சால் நம்மளுக்கும் நாலு குடம் தண்ணி கிடைக்கும் ஊரே தீ பிடிச்சா நம்ம வீடும் எரியத்தானே செய்யும் எப்பே வெட்டுக்கட்ட மேலே வெட்டருவா பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி நீ பிறந்தன்னைக்கு இருந்து உன் கெட்ட நேரம் உன் கொமட்லையே குத்திக்கிட்டு இருக்கே நீ ஏன் பிறந்த ஏன் எங்களை பெத்த அவ மூஞ்சியை தொடச்சி சேலையில் வேறுவ உப்பும் கண்ணீர் உப்பும் ஒன்னாக கலந்துச்சு ஆத்தா செல்லத்தாயி தோலா பிறந்துட்டு ஊசிக்கு பயப்பட்டா எப்படி நம்மளை விடுதாயி பசுக்காரம்பட்டி கருத்தராஸ் இருக்காரே அவருக்கு ஏகப்பட்ட பூமி பறவை வரந்தாலும் கடக்க முடியாமல் பாதியிலேயே கால் கடுத்து உக்கார பூமி நம்ம செக்கானூர் அழகுமாயி பூமி இருக்கே விதச்சி விட்டு வீட்டுக்கு வந்தால் அடுத்த மாதம் வந்து அறுத்துக்கன்னு அதா கூப்பிடும் அப்படி ஒரு பூமி பவுன் விளையிற பூமி அவங்க நிலமே இல்லைன்னு போகிறப்ப பொட்டைக்காட்டை வச்சுக்கிட்டு வெட்டி வெட்டியிருக்கிற நம்ம பூமி போனால் என்னம்மா பண்ண முடியும் ஊருக்கு உண்டானது நமக்கு முந்தானையில் முடிஞ்சு கொண்டாந்திருந்த மொச்சப்பயிறை அவுத்து அதை அப்பங்கையில் கொட்டுனா செல்லத்தாயி அதை ரெண்டு கையிலையும் வாங்கி வலது கை மொச்சப்பயிறு அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு தானும் திங்க ஆரம்பிச்சாரு இடது கையில் மொச்சப்பயிறை இறுக்கி மூடிக்கிட்டாரு தண்ணி விளக்கிக்கிட்டு இருந்த மொக்கராசு தவிச்சு போய் வருவானுல்ல அவனுக்கு ஒரு வாய் கொடுத்தா கடவாயில் கொஞ்சம் எச்சி ஊர் இருக்குமில்ல பிறந்த ஊர் இல்லைன்னு போகுது பொட்டி சட்டிய தூக்கிட்டு எந்த ஊருக்கு போய் புழைக்கிறது பேசாம எங்க கூட வந்துட்டா நான் காலமெல்லாம் கஞ்சி ஊற்ற மாட்டேனா மக சொன்னதை கேட்டதும் மொச்சப்பயிறை மென்னுக்கிட்டே இருந்த வாய் நின்று போச்சு கண்ணில் இருந்து நீர் கடகடன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு பார்த்தா காலம் போன கடைசியில் கை தாங்கி பிடிக்கிறது பொம்பளை பிள்ளைதானப்பா அரைச்ச மொச்சப்பயிற வாயில் வச்சுக்கிட்டே அவராக பேசிக்கிட்டாரு எங்கள் தாயி போய் பிழைக்கிறது தண்ணி இல்லாத காட்டில் இருந்தோம் தண்ணி வந்துருச்சு இன்னொரு தண்ணி இல்லாத காடு தேட வேண்டியது தான் எப்பே உன்னை நினச்சா நிம்மதி இல்லை நீட்டிப்படுத்தா உறக்கம் வருதில்லை மண்ணை கிண்டிக்கிட்டே கடந்து உழுகிற போது கொழாவுல சாகிற புழுவு மாதிரி மண்ணோட மல்லுக்கட்டியே உன் பாதி உசுறு போச்சப்பே இதுக்கு மேலேயும் கல்லோட முட்டி முட்டித்தான் கஞ்சி குடிப்பேங்கிறியா எம்மா செல்லத்தாயி கஞ்சி குடிக்க மட்டுந்தானா மனுஷன் ஜெம்ம எடுத்திருக்கான் மனுஷன் பிறந்தா நாலு பேருக்கு கஞ்சி ஊற்றணுமா நான் நாக்கு ருசிக்க கஞ்சி குடிச்சு நாளாச்சு தாயி உசுறு ஒட்டியிருக்கணும் உடம்போட அதுக்கு தான் கஞ்சி குடிக்கிறேன் கடங்காரனாக இருக்கேன் கடனை கட்டணுமா இல்லையா உனக்கு உன் தங்கச்சி மின்னலுக்கு அந்த எச்சிக்கலை நாயி உங்கள் அண்ணனுக்கு நீ பெத்து போட்டுட்டு போய்ட்டியே அந்த கருவாப்பைய மொக்கராசுக்கு நம்மள அண்டி பொழைக்க வந்த அப்பாவி சிரிக்கி முருகாய்க்கு கடன் பற்றிருக்கேன்ல கடன் கழிஞ்சா கண்ணை மூடிடுவேன் தனிஞ்ச குரல்ல அப்ப அடி இருந்து சொல்லவும் முந்தானி சீலைய மூஞ்சியில் வச்சு சரு சருன்னு மூக்க சிந்திக்கிட்டு அவனா கொஞ்ச நேரம் அழுது முடிச்சு எச்சிய ஒரு முழுங்கு முழுங்கிட்டு தொண்டையையும் செருமிக்கிட்டு மக்கமார் மேல பாசம் உள்ள தகப்பன் ஒன்ன போல ஊர்ல உண்டுமா அதுலயும் இந்த செத்த நாயி செல்லத்தாயை எப்பவுமே மறக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் இருந்தா உனக்கு வச்சு மூட தெரியாது எடுத்து கொடுத்துருவ என்று ஒரு இழுவை இழுத்தால் செல்லத்தாயி நெசந்தா மகளே நிலம் மட்டும் தண்ணியில் போகாமல் இருந்தா உன் கடனை நான் அடுத்த வருஷமே தீத்துருவேன் தாயி இந்த வருஷமும் ஒன்றும் கெட்டு போகலை அவ சொன்ன சொல்லு ஆகாயத்தில் தூக்கி எறிஞ்சு மறுபடியும் பூமியில் போட்டுக்கிட்டு போயிருச்சு பேய தேவர யாத்தே இவ எங்க கூடி எங்க வாரான்னு தெரியலையே அஞ்சு சொட்டு கண்ணீரை சிந்திட்டு அரக்காப்படி ரத்தம் கேட்குறாளே இல்லை மொச்சப்பயிறை திங்க கொடுத்துட்டு மூச்சு பிடிக்கிறாளே என்னம்மா சொல்கிற பதறார் பேயத்தேவர் இல்லை வீடுகாடெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சர்க்காரு காசு பேயத்தேவர் கையில் அஞ்சாறு பெரிய ரூவா நிற்கும்னு பட்டி தொட்டியெல்லாம் பேசிக்கிறார்களே ஆமாம் அதுக்கு என்ன இப்போ நடுங்கி ஒடிஞ்சது பேயத்தேவர் குரல் சர்க்காரு கொடுக்குற காசில் எனக்குன்னு உண்டான என் பங்குல அந்த மிச்ச சொச்ச நகையை செஞ்சு போட்டிங்கன்னா என் புருஷங்கிட்ட நாயே பேயேன்னு பேச்சு வாங்காமல் நல்ல பழப்பு பொழைச்சிக்கிருவேன் வெட்டருவா எடுத்து வெலாவில் வெட்டியிருந்தா கூட இந்த வழி வலிச்சிருக்காது பேயத்தேவருக்கு காலம் போன கடைசியில் கைதாங்கி தாங்கி பிடிக்கிறது பொம்பளை புள்ளதான்னு இப்போத்தானே நினச்சேன் நினைச்ச நினப்பு நெஞ்சுக்குழியை விட்டு அழியிறதுக்குள்ள சங்க கடிச்சு ரத்தம் குடிக்கிறாளே மகளா வந்து வாய்ச்சவ இந்த ஊரை விட்டு எங்கே போய் பொழைக்கிறது தானே புத்தி மாறி புலம்பிக்கிட்டு இருக்கேன் தண்ணியில் இருக்கிற மீன் தரைக்கு வரதுக்குள்ளேயே தலைப்பக்கம் எனக்கு வால் பக்கம் உனக்கு நடுத்துண்ட நமக்குன்னு ஆளாளுக்கு பங்கு போட்டா இன்னொரு குளத்துக்கு இந்த மீன் எங்கே போய் சேர மனுஷனா பிறந்தா காசு வேணுமப்பா பொணத்துக்கு கூட நெத்தி காசு வைக்கலன்னா சுற்றி நிற்கிற கூட்டம் சுடுகாடு வரைக்கும் வராதப்பா ஒரு பதிலும் சொல்லாமல் உள்ளங்கையில் மண்ணை அள்ளி அள்ளி அதை ஒழுக விட்டுக்கிட்டே கை செய்கிற வேலையை மூளையை இட்டாமல் வெறிச்சு பார்த்த வெறிச்ச மேனிக்கு ஓனாக ஒன்று அவர் வேட்டியில் தவி வெளியேற வரைக்கும் அப்படியே உட்காந்துருந்தார் பேயத்தேவர் காட்டில் செல்லத்தாய் அழுது பங்கு கேட்டுக்கிட்டு இருந்தான்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அடித்து பங்கு கேட்டுக்கிட்டு இருந்தான் சின்னு தண்ணி பானையை கவுத்து விட்டான் தகர சட்டியை உருட்டி விட்டான் வேல் கம்பு எடுத்து புரட்டி பிடிச்சிக்கிட்டு சருவச்சட்டி மண்பானையெல்லாம் சகட்டு மேனிக்கு அடித்து நொறுக்கிறான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கூரை எழுத்து தரையில் போட விட்டத்தை பிடிச்சி தொங்குறான் கோழி அடைய வாசலில் வச்சிருந்த பழைய சாலை எட்டி உதச்சி எங்கேயோ உருட்டி விடுறான் எனக்கும் காரை வீடு கட்டி கொடுத்துருந்தா தொள்ளாயிரம் ரூபா கிடைச்சிருக்குமில்ல கூரை வீடை கட்டி கொடுத்து கொண்டு விட்டானே பேயத்தேவன் ஏ முருகாயி முண்டச்சி ஏய் மின்னலு புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பி புள்ளைய கொன்னவளே சொல்லுங்கடி பேயத்தேவங்கிட்ட சர்க்காரு கொடுக்குற நஷ்ட கீட்டில் சரிவாது எனக்கு தரலேன்னா அவனை குத்தி கொடலை உருவி மாலை போட்டுக்கிட்டு மாலையில் ஏறி ஒளிஞ்சிக்கிருவேன் சொல்லி வைங்க கேட்டு பயக்கிட்ட நான் கேட்டது கிடைக்கல நாரி போயிடும் நாரி சத்தத்தையும் தண்ணி அடித்த வாசனையையும் வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டு நொறுங்கி தாறுமாறாக கடந்த பொருள்கள் மேலே சாராயம் குடித்த ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி நடந்து போனான் சின்னு இப்படி வராத காசுக்கு பேயத்தேவர் குடும்பம் வரிஞ்சு கட்டி நிற்கிறப்ப தாசில்தார் ஆஃபீஸில் கதை கந்தலாகிக்கிட்டு இருந்துச்சு காட்டில் பேயத்தேவர் பரம்பரையாக உழுகிற பத்து ஏக்கரில் நாலு ஏக்கர் தான் பட்டா காடான் ஆறு ஏக்கர் புறம்போக்குன்னு பட்டயம் சொல்லுதான் பட்டா நலத்துக்கு மட்டும்தான் நஷ்ட ஈடாம் புறம்போக்கு கிடையாதுன்னு சட்டமாம் பசுவுக்கு விலை சொன்னால் காம்புக்கு மட்டும்தான் காசு பசுவுக்கு இல்லைங்கிற கதையாகி போச்சு கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடரும் இணைந்திருங்கள் நம்முடைய பக்கத்துடன் நன்றி வணக்கம்